ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம எஸ்கே கிச்சனில் ஜேஎம் மொபைல்ஸ் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் நியூ ஓப்பனிங் பார்க்க போகிறோம். இந்த ஷாப் தக்கலை தர்கா ரோட்டில் அமைந்துள்ளது. இங்கு ஆல் மொபைல்ஸ் ரீசார்ஜ், சர்வீஸ், சேல்ஸ், மொபைல் பவுச், ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், சின்ன பிள்ளைங்களுக்கு தேவையான ஹைஜீனிக்கான ஸ்வீட் ஐட்டம்ஸ், டைம் பாஸ் லேஸ் ஐட்டம்ஸ், பைனாப்பிள் ஜூஸ், தர்பூசணி ஜூஸ், ரோஸ் மில்க், ரஸ்னா, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு தேவையான ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ், நம் வீட்டு செல்ல குழந்தைகள் அழுதால் அழுகையை நிறுத்தும் டாய்ஸ் ஐட்டம்ஸ், அத்தியாவசிய பொருட்கள் இவை அனைத்தும் இங்கு கிடைக்கும். மீண்டும் ஒரு முறை இந்த அட்ரஸ் ரிப்பீட் பண்ணுதேன். இந்த ஜேஎம் மொபைல்ஸ் தக்கலை தர்கா ரோட்டில் மொபைல்ஸ் சேல்ஸ் அண்ட் சர்வீஸ் ஸ்டேஷ்னரி ஐட்டம் ஷாப்பாக இது இயங்கி வருது. இந்த கடை தர்கா ரோட்டில் இருப்பதால் தர்காவிற்கு வரும் வெளியூர் மக்களுக்கும் ஆல் மொபைல்ஸ் ரீசார்ஜ் பண்ணதுக்கு அதிகமான யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எஸ்கே கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தக்கலையில் புதிய உதயமான ஜேஎம் மொபைல்ஸுக்கும் வருகை தருவீங்கன்னு நம்புகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் சிஸ்டர். மீண்டும் அடுத்த எஸ்கே கிச்சனில் சந்திக்கலாம்.